श्रीमद्वेदान्तरामानुजमुनिकरुणालब्धवेदान्तोयुग्मं श्रीमच्छ्रीवासयोगीश्वरगुरुपदयोः अर्पितस्वात्मभारम् श्रीमच्छ्रीरङ्गनाथाख्यमुनिकृपया प्राप्तमोक्षाश्रमं तं श्रीमद्वेदान्त रामानुजमुनिं परं संश्रये देशिकेन्द्रम् दिशन्तु मे देवदत्त्वदीयाः दयातरङ्गानुचराकटाक्षाः श्रोत्रेषु पुंसाम् अमृतं क्षरन्तीं सरस्वतीं संस्कृतकामधेनुं त्वत्प्रेषश्रवणयोरमृतायमानां तुल्यान् त्वदीयमणिनूपुरसिञ्चितानां गोधे त्वमेव जननि त्वदविट्टवार्गां वाचं प्रसन्नमधुरां मम संविदेहि नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत् व्यासं वसिष्ठनप्तारं शक्ते पौत्रमकल्मषं पराशरात्मजं वन्दे शुकतातं तपोनिधिं कृष्णाय वासुदेवाय देवकी नन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः वन्दे वृन्दावनचरं वल्लवी जनवल्लभं जयन्ती सम्भवं धाम वैजयन्ती विभूषणं प्रायप्रपतने पुंसां पौनःपुण्यं निवारयन् हस्तश्रीरङ्गभर्तुर्माम् अव्याहदभयमुद्रितः साध्यसाधकस्वामिन् साध्यं तव किं वद अवधूतकृपा सिन्धो मत्कार्यं साधय प्रभो. ஸ்ரீமத் பாகவதத்திலே சுகபிரம்மம் சொன்ன விஷயம், கிருஷ்ணனுடைய வேணுகானத்தை கேட்டு கோபியர்கள்லாம் அப்படியே தாங்கள் செய்து கொண்டிருந்த வேலையை விட்டுவிட்டு கிருஷ்ணர் இருக்கிறதுக்கு கூடி வந்தவுடனே கிருஷ்ணர் அவர்கள் எல்லாம் நடுராத்திரியில் இப்படி ஏன் வந்தீர்கள், நீங்களுடையதான பர்த்தாக்களுக்கெல்லாம் பணிவிடை செய்ய வேண்டியது ஒரு நல்ல ஸ்திரீனுடைய லட்சணம் எல்லாம், திரும்பி போங்கள் எல்லாம் சொன்னதும் அவர்கள் ரொம்பவும் மனம் வருந்தி கிருஷ்ணனை பிரார்த்திக்கவே அவனும் அவர்களோடு ராசலீலா துரந்தரனாக இருந்தான். ஆனால் அந்த பெண்களுடையதான ஒரு அகங்காரத்தினால் கண்ணன் தன் அழகிலே ஈடுபட்டிருக்கான் என்று ஊத்தி நினைத்ததினால அங்கிருந்து அந்தர்ஜானமானான்கிற வரையில் பாகவதத்தில் பார்த்தோம். விஷ்ணு புராணத்தில் வேற எங்கும் காணாத ஒரு விஷயம், அற்புதமான விஷயத்தை பராசரர் சொல்றார். அது திருப்பாவையில் மேற்கோளாக எடுத்திருக்கா வியாக்கியானத்தில். அதாவது இப்படி எல்லாரும் பரபரப்பாடு ஓடினா ஒத்தி மாத்திரம் அவ மாமனாருக்கு பயந்து கண்ணனிடம் போக முடியாமல், ஆனால் மனசை அவனிடத்திலே பறிகொடுத்து கண்ணை மூடிக்கொண்டு தன்மயமாகி அங்கே கண்ணனோடு அந்த யமுனை மணல் தடலிலே கூடி மணல் சிற்றிலே கூடியிருப்பதாக கற்பனை செய்து கொண்டு கண்ணனத்திலே சித்தம் பற்றியிருப்பதாலே ஏற்பட்ட ஒரு ஆனந்த மைதியினால அவனையே நினைந்து மூச்சு அடக்கி முக்தி அடைந்தாள் அப்படின்னு. ஏன்னா அவள் எப்படின்னா பகவத் அனுபவத்திலே புதிய வெள்ளுட்டான வியாக்கியாத்தாக்கள் என்னடான்னா, பாக்கி பாரெலாம் லட்சியம் பண்ணலையா, மாமனார் சொல்லிட்டு பர்த்தா சொல்லிச்சோ கூட இருப்பா சொல்லிட்டு நான் கிட்டத்தட்ட போதுதான் போவேன்னு போயிட்டா. இவள் புதிதானவள், அவளை மீறி போகக்கூடாதுன்னு பயந்துட்டு இருந்தா. ஆனால் அதே சமயத்தில் கண்ணன் எடுத்து இருக்கிற பக்தியினுடைய ஒரு பரிபாகம் அவளால் அடக்க முடியாமல் போய் அவனே நினைத்து அப்படியே மூச்சடக்கி பிராணனை விட்டா முக்தி அடைஞ்சாங்கிறார். ஏன்னா அங்கே புள்ளா எழுந்திராய் பேய்மொழி நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோக்கி புள்ளும் சிலமினகான் பாசுரத்தில் வியாக்கியானத்தில் திருப்பாவில் எடுக்கிறார். புள்ளாயினா பகவத் அனுபவத்திற்கு புரியவள், அதுக்கு சொந்த சிந்தையந்தி என்பாளை போலேன். அந்த சிந்தையந்திங்கிறது இப்போ ஸ்லோகத்தில் விட்டு புராண ஸ்லோகம் சொல்கிறேன், அதில் வரப்போது பார்க்கலாம். शनै शनैर्जगो गोपी काचित्तस्य लयानुगम् दत्तावधाना काचिच्चेतमेव मनसा स्मरति काचित् कृष्णेति प्रोच्यलज्जामुपाययौ ययौ च काचित् प्रेमान्ता तत्पार्श्वमवलम्बितं काचित् श्वासस्तन ततस्त्यान्ते स्थित्वा दृष्ट्वा बहिर्गुरुम् तन्मयत्वेन गोविन्दं दद्यो मीलितलोचनां चिन्तयन्ती जगत्सूतिं परब्रह्मस्वरूपिणीं निरुच्छ्वासतया मुक्तिं गतान्या गोपकन्यकाः चिन्तयन्ती जगत्सूतिंना गतान्या அவர் அதான் என்ன சொல்றாருன்னா, காட்சித்து கிட்ட கிருஷ்ணேத்தி புரோச்சலஜாம்பாள் கோபியர் எல்லாரும் பரவசமடைந்து மாளிகளை துணிந்து பரபரம் போனோம். ஒருத்தி
கிருஷ்ணன் குழலோசையிலிருந்து அப்படியே இருந்தா மற்றொருத்தி சென்று போய் கிருஷ்ணா கிருஷ்ணான்னு அழைத்து வேறு எதுவும் பேச முடியாமல் அப்படி வெட்கத்தோடு இருந்தாள். ஆனால் இவள் ஒருத்தி மாத்திரம் விட்டு விட்டு கிளம்ப முடியாமல் அதே நேரத்தில் அவளுடைய மனசை கண்ணனிடத்தில் பறி கொடுத்தவளாய் மூச்சடக்கி முக்தி அடைந்தாள் அப்படிங்கிறார் விஷ்ணு புராணத்தில். இந்த விற்த்தாந்தத்தை நாராயணியத்தில் பட்டத்தில் சொல்றார், பார்க்கலாம். கோபி ஜனாய கதிதம் நியமாவசானே மாரோத்சவம் त्वमद சாதயித்தும் பிரவృத்தः சாந்திரேண சாந்திரமஹசா சிசிரீகிருதாசே பிராபூரயோ முரளிகாம் யமுனா வனாந்தே. நாராயணியத்தில் 65வது தசகத்தில் பட்டத்திரி குருவாயூரப்பரை பார்த்து சொல்றார், காத்தியாயனி விரதத்தின் போது கோபிகளுக்கு நான் உங்களுக்கு தகுந்த சமயத்தில் அனுகிரகம் பண்ணேன்னு சொன்ன வாக்கை நினைவில் கொண்டு அவர்களோடு சேர்ந்து விளையாட யமுனைக்கரையில் உள்ள காட்டின் நடுவில் புல்லாங்குழல் வாசிக்க தொடங்கினீரே குருவாயூரப்பா அப்படின்னா. அடுத்தாப்புல சம்மூர்ச்சனாபிருதித ஸ்வரமண்டலாபிஹி சம்மூர்ச்சயந்தமகிலம் புவனாந்தராளம் त्वद्वेणुनाथमुपकर्ण्य विभो तरुण्य तत्तादृशङ्कमपि चित्तविमोहमापुः. ஏ கிருஷ்ணா குருவாயூரப்பா, சரிகமாதி 7 சுரமண்டலங்களை உடைய உனது வேணுகானத்தை கேட்டு யுவதிகளான கோபஸ்திரிகள் ஒரு விதமான மனமயக்கத்தை அடைந்தார்கள் அப்படின்னு. அடுத்தவர் சொல்றார், ஜாராத்மனா ந பரமாத்மதயா ஸ்மரந்த்யோ நார்யோ கதாஹ பரமஹம்ச கதிம் க்ஷணேன தம் த்வாம் பிரகாச பரமாத்மதனும் கதச்சித் சித்தே மகன் அமிர்தமஷ்டம் அஸ்ரமமஸ்னுவீயே. குருவாயூரப்பா, உன்னை பரமாத்மா என்று நினையாமல் சோரபுருஷ ரூபத்திலே நினைக்கின்றவர்களும் ஸ்திரீடிகமான இவர்கள் க்ஷண காலத்திலே பரமஹம்ச பரிவிராஜர்களான சன்னியாசிகள் அடைய தகுந்த கதியை அடைந்தார்கள். ஏன்னா அப்படிப்பட்ட உன்னை மனதில் சிரமத்தோடு தியானிக்கும் நான் கஷ்டமின்றி மோட்சம் அடைவதற்கு நீ எனக்கு அருள் புரிய வேண்டும் என்பதாக அங்கு குருவாயூரப்பன் அவர் பிரார்த்திக்கிறார். சுவாமி தேசிகன் யாதவாபிஷேகத்தில் கண்ணனுடைய வேணுகானத்தை கேட்டு அந்த கோபகன்னிகைகள்லாம் கோபஸ்திரிகள்லாம் எப்படி அவனிடம் இருந்த இடத்திற்கு போனார்கள்ங்கிறத அவர் அழகா அவர் சொல்றார். தத்வம்சநாத சுவகோனு கச்சன்னு அக்ரேசரம் சௌரபமாகமானாம் அயத்ஞ நிஷ்பன்ன மனசமாதீனி ஆ பிரம்மகான் ஆதனு தேவ ஜந்தூனு. தத்வம்சநாதா தத்வம்சநாதங்கிறார். அதாவது அவனுடையதான அந்த முரளியினுடைய நாதம், வேணுநாதம், வேதங்களின் மனமாகின்றதான அவனது பிராணவாயு முன் செல்ல பின்னே செல்லக்கூடியதான அவனுடைய குழலோசைங்கிறார் அவர். ஏன்னா எஸ்ய நிஸ்வசித்தம் வேதாகான்னு, வேதங்கள்லாம் என்னன்னா எம்பெருமானுடைய மூச்சு காற்றுகள், அதான் வேதங்களின். அதனால்தான் இவரே கிருஷ்ணனுடையதான பாலலீலையை பற்றி கோபால சொல்லச்சிலே ஆம்னாய கந்தி ருச்சித ஸ்புரிதாதரோற்றம்னார். அவன் குழந்தை அழறத்துக்கு வாயை திறந்தானா வேதம் பரிமளம் வீசித்தினர் ஆம்னாய கந்தின். அதனால் வேதங்களுடைய மனமாகின்றத அவனுடைய பிராணவாயு முன்னால போக அதை தொடர்ந்து செல்லக்கூடியதான குழலோசியானது பிரம்மன் முதலான எல்லா பிராணிகளையும் வசப்படுத்தி வேறு ஒன்றிலும் மனம் செல்லாதபடி செய்கின்றதாய் யோகம் என்பதை அனாயாசமாக பெறச் செய்தது அப்படிங்கிறார். அந்த வேணுகானத்தினாலே ஏற்பட்டதான அந்த மாறுதல் எல்லாருக்கும் என்ன ஏற்பட்டதுங்கிறது அப்படி அழகா. வம்சஸ்வனாஸ்வாத வசீகிருதானாம்
வியக்தோதயானாம் வனதேவதானாம் சகர்புரஸ்னிக்ததமைக்கடாக்ஷைஹி சேந்திராயுதோ மேக இவா பபாசே. அப்ப அந்த எம்பெருமானுடைய இந்த வேணுகானத்தின் சுவைக்கு வசப்பட்டு அவனுக்கு முன்னாலே தோன்றி நின்ற வனதேவதைகள் அந்த அப்படி நேசம் நிறைந்த ஸ்திரமான நிலையான பார்வைகளுக்கிடமானதால கண்ணன் என்ன பண்ணான்னா பல நிறமான அவர்களுடைய கடைக்கண் பார்வைகளில் வானவில் மாதிரி இருந்தானா. அந்த வானவில்லோடு கூடிய மேகம் மாதிரி இருந்தான்கிறார் அவர். எப்படி இருக்கான்னா சேந்திராயுதோ மேக இவாம் பபாசே, அதாவது அந்த வானவில்லோடு கூடியதான மேகம் மாதிரி தோன்றினான். அப்புறம் திரிஸ்தானயுக்தஸ்வரபூஷிதம் தத் திரிதாஸ்திதம் கிராம விசேஷயோகாத் அரஞ்சயத் சப்த ஜகத்யயத்நாத் கீதம் ஹரேராகிருத கிண்ணரௌகம். ஏன்னா சர்வதந்திர சுதந்திர தேசிகன் சங்கீத சாஸ்திரத்தின் நுணுக்கத்தை வச்சு இந்த ஸ்லோகத்தை சொல்றார். ஹிருதயம், கண்டம், தலை என்ற 3 ஸ்தானங்களிலிருந்து உண்டானதான மந்திரம், மத்தியம், தாரம் என்ற 3 வகை ஸ்வரங்கள் இணைந்த ஷட்ஜம், மத்தியமம், காந்தாரம் என்ற 3 சேர்க்கையாலே 3ஆன கண்ணனின் கீதமானது கிண்ணறர்களையும் பரவசப்படுத்தி இழுக்கின்றதாகி 7 உலகங்களையும் அனாயாசமாக ஆனந்திக்க செய்ததுங்கிறார். ஏன்னா இதனுடையதான ஒரு இன்ஸ்பிரேஷன் சுவாமி தேசிகன் ஒரு கீர்த்தனை பாடுறார், சோபில்லு சப்தஸ்வரன். அதாவது சப்தஸ்வரங்கள் அந்த சுந்தரமான அழகான இருக்கக்கூடிய சப்தஸ்வர தேவதைகள் கரச்சரணாதி அவயங்களோடு கூடியதான தேவதைகள் வர்ணிக்கிறார். அங்கே அனுபல்வை சொல்லச்சே நாபி ஹிருத் கண்ட ரசனான்னார். ஏன்னா ஒரு ஸ்வரம் ஒரு இடத்துலேருந்து வருது. நாபிலேருந்து ஒரு ஸ்வரம் வருது, ஒன்று ஹிருதயத்திலேருந்து வருது, ஒன்று கண்டத்திலேருந்து வருது, ஒன்று மூக்கிலேருந்து வருது, ஒரு ஸ்வரம் ஒரு ஸ்தானத்திலேருந்து வருதுங்கிறது அழகாக அங்கே சொல்லிச்சு. அதைத்தான் இவர் சொல்கிறார். இதை வச்சிருந்தா அவர் சொல்லிருக்கணும். இவருக்கு பின்பற்றவர் அவர் திரிஸ்தான யுக்த ஸ்வரபூஷிதம் அப்படின்னு. அதுக்கப்புறம் மேலோடு சொல்றார், ஆதிஸ்யமானாம் பிரியவம்சநாதைஹி ஆசாம் நிஜாசாமிவ நிர்விகாதாம் ததாஸ்திதாம் பிராஸ்திஷதாசு தன்யாம் ஆசன்ன சந்தியாதிகராக பாஜக. அப்ப என்ன பண்ணாருன்னா இவன் அப்படி ஆனந்தமாக வேணுகானம் வாசிக்கிற வேலை என்னன்னா சாயங்கால வேலை. அந்த மாலை காலத்துடைய சேர்க்கையினாலே, அதாவது மேலான ராகம் உடையராய் அந்த குழலோசியராலே அவன் இருக்கக்கூடிய திக்காகின்றதான ஆசையை தங்களுடைய தடையற்ற விருப்பமாக ஆசை போன்றது அவன் இருப்பாலே பாக்கியமுற்ற அந்த இடம் என கண்டு அதை போய் சேருவதற்கு விரைந்து சென்றார்கள். அழகான ஒரு வர்ணனைங்க. அதாவது அவன் குழலோசியோ இனிமையாக இருக்கு, அமிர்தமயமாக இருக்கு. அது வாசிக்கிற நேரமோ சாயங்கால நேரம், அவன் வாசிக்கின்ற இடமோ யமுனையில் மணல் திட்டில். அதனால் அவர்கள் இந்த பெண்மக்கள்லாம் தங்களுடைய ஆசை தடையற்ற விருப்பமான ஆசையாக அவன் இருக்கிற இடத்தினை நோக்கி ஓட ஆரம்பிச்சாங்கிறார். அப்போ மதுவிரதாதிஜ்யசராசனேன புஷ்பாத்மகம் சந்தததா பிருஷத்கம் மதுவிரதாதிஜ்யசராசனேன புஷ்பாத்மகம் சந்தததா பிருஷத்கம் அனுப்ளவேன விரஜதா பபூவே தாசாம் அனங்கேன ததோத்யதானாக. அப்ப இங்கிருந்து புறப்பட்டாலே வேணுகானத்தை கேட்டு அந்த பெண்மணிகளுக்கு வண்டுகளின் வரிசையை 4 கயிறாக்கி வில்லிலே ஏற்றி பூவாகின்றதான அம்பை தொடுத்து பின்ன துணையாக மன்மதன் செல்லத் தொடங்கினான். என்ன அர்த்தம்னா, கண்ணனிடத்திலே மோகம் ஏற்பட்டு
அதே நினைவாலே அவர்கள் போறாங்கிறத அவள் அழகா அப்படி அனுபவிக்கிறார். மன்மதனானவன் அவன் என்ன பண்ணா, அந்த பெண்மணிகளுக்கு வண்டுகளின் வரிசையை நான் கயிறாக்கின்றான். வில்லிலே இந்த பூ அம்பா வச்சுட்டு இவாளுக்கு துணையாக மன்மதன் போனான் அப்படின்னா, அந்த அவளுக்கு அவனுடைய கண்ணனத்தில் ஏற்பட்ட மோகத்தை அப்படி சொல்றார். அதுக்கப்புறம் அங்க மேல சொல்றார், ஆதேசயோகீரதத்ர கோப்யோ நிவார்யமான அபி துர்நிவாராக ஆனின்யிரே ராகமயைர் மகோத்யைஹி கிளைஷாபகம் கிருஷ்ணசுதாபயோதிம். அந்த கோபிகள் என்ன பண்ணா, அமிர்தமான வேணுகானத்தை கேட்டு இவா கிளம்புறாளா. ஆனா அங்க பெரியோர்கள் அவெல்லாம் போகக்கூடாதுன்னு தடுக்கிறார். அப்படி தடுத்தா கூட அந்த தடையெல்லாம் மீறினவர்களாய் அவ என்ன அந்த வேணுகானத்தினாலே ஏற்பட்ட மயக்கத்தினாலே அது அடக்க முடியாமல் தள்ளப்பட்டு கிளேசங்களை எல்லாம் கைழச் செய்யும் கண்ணன் என்றதான அமிர்தமயமான கடலை நோக்கி ஓடினார்கள் அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் தேசிகன் இருக்கிறார், அவஸ்திதம் க்வாபி கதம்ப மூலே பல்குஸ்மிதம் வாதித மஞ்சுவேணும் சஜீகிருதாட்சம் தசுதுஸ்தருண்ய ஸ்வாத்யம் சதாம் ஸ்வஸ்திகாரு ஜங்கம். அவன் கண்ணை என்ன பண்ணிட்டு இருந்தான், ஒரு கடம்ப மரத்தின் கீழே அழகாக முழங்கால குறுக்கா வச்சுட்டு மகான்களுக்கு மிகவும் போக்கியமான குழலின் துளைகளை அப்படி கண்ணை மூடி அப்படி முகத்தை சாய்ச்சி ஆச்சரியமான புன்முறுவலோடு புல்லாங்குழல் ஊதிண்டு நின்றிருந்தான். அதை பார்த்தா இந்த ஸ்திரீகள்லாம் அவன் எப்படி இருந்தானா, இடைப்பெண்களின் இடையிலே அவர்களுடைய பிரியமான கண்ணன் மயில் தோகை மாலை அணிந்து இந்த உரத்த குழலோசையுடன் மதஜலம் தாரையாக பெருக்கக்கூடிய அந்த பேடைகளோடு கூடிதான ஒரு கஜம் போல் விளங்கினா, யானை மாதிரி விளங்கினான்ங்கிறாருங்க. இங்க சொல்லுச்சே, சவல்லபா சம்சதி வல்லபீனாம் பர்கஸ்ரஜா தரிசித தானராஜிஹி உதங்க சிருங்கத்வனிராபாசே திருப்தோ வசானாமிவ வாரணேந்திரா. இப்படி விசேஷமாக அப்படி இருக்கின்றவன் என்ன பண்ணா, கோபிகள் உடனே இவன் தங்களை பாராட்டும்படி சிறப்பெல்லாம் பெற்றிருக்க வேண்டும் என்று அவன் உடனே அவளோடு கூடி அப்படி ஆட ஆரம்பித்தான். இவளுக்கு உடனே என்ன ஆச்சுன்னா ஒரு கர்வம் வந்தது. அதை இவர் சொல்றாருங்க. அவளுக்கு இந்த கர்வம் வந்த உடனே அவன் கிருஷ்ணன் ஒன்று இங்கேருந்து அவள்கிட்டேருந்து மறைந்து போனான். அதுக்கப்புறம் கோபிகளும் மன்மத தாபத்தாலே மனமுருகி அழுகின்றவராக ஊரும் நாடுமான அப்படியே உருக்கிற மாதிரி அந்த அந்தர்தியானமான கண்ணனை நோக்கி அதுக்கப்புறம் வருத்தத்தோடு சொல்றாங்கிறத மேலே பாகவதத்தில் பார்க்க போறோம். அதை கோபிகளுடைய நிலைமையில மேலே பாகவத ஸ்லோகம். இங்கே நாராயண தீர்த்தர் அழகா 2-3 கீர்த்தனை பாடுறார். அதுவும் இந்த ராசலீலைக்கு நிறைய கீர்த்தனைகள் பாட்டிருக்கார் அவர். அதில் முக்கியமா இந்த வேணுகானத்தை கேட்ட உடனே அங்க அந்த பெண்கள்லாம் ஒத்தி கொத்தி சொன்னாலாம், இந்த பாரு, நான் கண்ணனுடைய வேணுகானம் காதில் விடுறது, நாம அவனை பின்தொடர்ந்து போலாம் அப்படின்னு சொல்றதாக. பரம புருஷம் அனுயாமவயம் சகி பரம புருஷம் அனுயாம பரம புருஷம் அனுயாமவயம் சகி பரம புருஷம் அனுயாமே. ஏ தோழியே, அந்த எம்பெருமான் இருக்கானே உத்தம புருஷன், அவனை நாம் அவனை அனுசரித்து அவன் பின்னால போலான். எப்படிப்பட்டவன்னா, சுருச்சிரகாசம் சுந்தரநாசம் சுருச்சிரகாசம் சுந்தரநாசம் தருணாருண கிரணாதர சரசம் தருணாருண
கிரணாதர சரசம் பரம புருஷம் அனுயாம. எப்படி இருக்கணும்னா ஒப்புரையற்ற சிறந்த மகாபுருஷன் அழகியான எங்க சொல்றார். எப்படின்னா சுருச்சிரஹாசம், நல்ல மந்தஹாசம், சுந்தர நாசம், தீர்க்கமான நாசிகை, தருண அருண கிரண அதர சதசம்னா அந்த அதிகாலையில உதிக்கக்கூடியதான அருணனுடைய ஒளியில் போன்று சிவப்பான அந்த உதட்டை உடையவன் அப்படின்னா. அதுக்கப்புறம் எப்படி இருக்கான்னா நந்த குமாரம் நகவரதாரம் பிருந்தாவன புவி விவித விகாரம் பிருந்தாரக கணம் வந்தித சரணாரவிந்த மிடித மணிமதுகரணிகரம் பரம புருஷம் அனுயாமவயம் சகி பரம புருஷம் அனுயாம. அப்படி ஆச்சரியமாக அப்படி நாராயண தீர்த்தர் நிறைய 2-3 கீர்த்தனைகள் பாடுறார். அதுக்கப்புறம் இருக்கன்னா நாம் இருக்கக்கூடியது பிருந்தாவனம் இல்லை, பிருந்தாவன மதுனா மன்னியே சக்கி பிருகதாரண்யமகம் என்றெல்லாம் சுகபிரம்மம் பரீட்சத்துக்கு பாகவதம் சொல்லிட்டு இருக்கார். இந்த மாதிரி கோபிகள் மனசில் கொஞ்சம் செருக்க வந்த உடனே எம்பெருமான் கண்ணன் அவர்களை விட்டு அந்தர்ஜானமாக விட்டான் என்று சொன்னாரா. உடனே பகவான் அந்தர்ஜானமானவுடன் கோபிகள் தங்கள் கூட்ட தலைவனான ஆண் யானையை பிரிந்த பெண் யானைகள் போர் தவித்தரங்கிறார் தசமஸ்கந்தத்தில். அதை அவர் ஆஹா சுகபிரமம் அந்தர்ஹிதே பகவதி சகசைவ பிரஜாங்கனாஹ அதப்யம் ஸ்தமசக்ஷாணாஹ கருண்யைவ யூதபம். அப்புறம் பிரியநாயகனான கண்ணனுடைய நடை, புன்னகை, கடைக்கண் பார்வை, பேச்சு இவைகளிலே மயங்கி அவருடைய மனதை பறிகொடுத்த கோபிகள் ஒருத்தருக்கொத்தர் நான் தான் கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லி கொண்டு அவனையே போன்று நடித்து விளையாடி எல்லாரும் ஒன்று கூடி கிருஷ்ணன் லீலையெல்லாம் பாடினா. வழியில் உள்ள மரங்களையும் மலர்களையும் நோக்கி கிருஷ்ணனை பார்த்தாளா, கிருஷ்ணனை பார்த்தாளா. அதாவது சீத்தை பிரிஞ்ச ராமன் எப்படி அங்கே அரண்யத்தில் இருக்கிற மரங்களையும் மலையும் கேட்டாரோ அது மாதிரி கதிஸ்பிதபேக்ஷண பாஷணாதிஷு பிரியாயம் பிரியஸ்ய பிரதிரூடமூர்த்தயः அசாவகம் த்வித்ய பலாஸ்ததாத்மிகா ஞவேதிஷு கிருஷ்ணவிகார விப்ரமாக. மரங்கள்லாம் பார்த்து கேட்டாங்கிறார். திருஷ்டோ வக்கச்சித் அஸ்வத்த ப்ளக்ஷ விக்னோஜவந்தமனஹம் நந்தசூனுர்கதோ கிருத்வா பிரேமஹாசாபலோக்கனைஹ கச்சித் குரவகா அசோக நாக புன்னாக சம்பகாஹ ராமானுஜோ மானினீனாம் இதோ தர்பகரஸ்மிதா கச்சித் துளசி கல்யாணி கோவிந்த சரண பிரியே சகத்வாலிங்குலே பிப்ரத் திருஷ்டஸ்தேதி பிரியே பிரியோச்சுதா மால்யத்யதர்ஷி கச்சித் மல்லிகே ஜாதியூதிகே பிரீத்திம் வோ ஜனயன்யாதः கரஸ்பர்ஷேன மாதவः. அஸ்வத் விருட்சமே, அத்திமரமே, ஆலமரமே, அன்போடும் அழகோடும் கூடிய பார்வையாலும் புன்னகையாலும் எங்களிடத்திலே மோகத்தை காதலை எழுப்பி மனசை திருடி சென்ற நந்தகோபன் புதல்வன் இங்கே பார்த்தீங்களா? இங்கே மருதாணியே, அசோகமே, சம்பகமே. ஒரு தடவை புன்னகை செய்து கர்வம் அடைந்தவர்கள் கர்வத்தை அடைக்க கிருஷ்ணன் இந்த வழியே போனானா. அச்சுதன் பிரியத்துக்கு பாத்திரமான துளசி, ஏ மாலதி, ஏ மல்லிகை, எங்கள் மாதவன் இந்த வழியில போனானான். இத்தனை விஷயங்களும் நாச்சியார் திருமொழியில ஆண்டாள் அனுபவிக்கிறார். கார்கோடல் பூக்கள் கார்கடல் மன்னனன் மேல் உம்மை போர்க்கோலம் செய்து போர விடுத்தவன் எங்குற்றான் ஆர்க்கோ இனி நாம் பூசலிடுவது அணிதுழாய்த்தார்க்கு ஓடும்
நெஞ்சந்தன்னை படைக்க வல்லேனந்தோ மேல் தோன்றி பூக்கள் மேலுலகங்களின் மீது போய் மேல் தோன்றும் சோதி வேத முதல்வர் வலங்கையில் மேல் தோன்றும் ஆழியின் வெஞ்சுடர் போல சுடாது எம்மை மாற்றோலை பட்டவர் கூட்டத்து வைத்துக் கொள்கிற்றீரே. இப்படிலாம் ஆண்டாள். கோவை மணாட்டி நீ உன் கொழுங்கனி கொண்டு எம்மை ஆவி தொலைவியேல் வாயழகர் தம்மை அஞ்சுதும் முல்லை பிராட்டி நீ உன் முறுவல்கள் கொண்டு எம்மை அல்லல் விளைவியேல் ஆழினங்காய் உன்னடைக்கலம் பாடும் குயில்கள் இதன்ன பாடல் நல்வேங்கடநாடன் நமக்கென்று வாழ்வு தந்தால் வந்து பாடுமின். குயில்களை பார்த்து குயில்களே இது என்ன பாட்டு, என் பிரபு வேங்கநாதன் வந்தா பாடுங்க, இது என்ன பாட்டுன்னு கேட்கிறாங்க ஆண்டாளுங்க. கணமயில்கால் கண்ணபிரான் திருக்கோலம் போன்று அணிமா நடம் பயின்று ஆடுகின்றீர்க்கு அடிவீகின்றேன் பணமாட அரவணை பற்பல காலமும் பள்ளிகொள் மணவாளர் நம்மை வைத்து பரிசிது காணுமே. நடமாடி தோகை விரிக்கின்ற மாமயில்கள் உம்மை நடமாட்டங்காண பாவியே நானோர் முதலிலேன் குடமாடு கூத்தன் கோவிந்தன் கோமிரை செய்து எம்மை உடைமாடு கொண்டான் உங்களுக்கு இன்னொன்று போதும். இப்படிலாம் இதே அபிப்பிராயத்தை, அதாவது பாகவதத்தில் கோபிகளுடைய அபிப்பிராயத்தை ஆண்டாள் நாச்சியார் திருமணி இப்படி பலவாறு பிதற்றி கண்ணனை தேடுற போது அவருடைய பாலலீலைகளை எல்லாம் அவரை போல ஒருத்தருக்கு ஒருத்தர் அபிநயம் பண்ண ஆரம்பிச்சாலாம். அங்கே என்ன சொல்றா, ஒருத்தர் பூத்தனையா நடிக்கிறார், மற்றொரு கிருஷ்ணனா நடித்து, அதாவது பூத்தனையுடைய மார்பத்தை அப்படியே பிடிச்சி அது அந்த குழந்தையை இந்த கொன்ற போது அந்த விஷம் போன்ற பாலை உறிஞ்சினது. சகடாசன் போன்று நடித்த கோபியை கிருஷ்ணனாக நடித்த ஒரு காலால் உதைக்கிறது. ஒரு கோபி வஸ்திரத்தை உயிரை பிடிச்சி நீங்கள் மழைக்கும் குளிருக்கும் அஞ்ச வேண்டாம், நான் காப்பாற்றுகிறேன், கிருஷ்ணன் கொடையா பிடிச்ச மாதிரி பண்றது. இப்படியெல்லாம் அபிநயம் பண்ணாங்கிறார். இத்துன்மத்தவச்சோ கோப்பியா கிருஷ்ணான் வேஷணகாதராக லீலா பகவதாஸ்தா ஹனுச்சக்ருஸ்ததாத்மிகாக. ஏன்னா கீதையில கண்ணன் சொன்னா என்ன சொல்றான்னா, மச்சித்தா மத்கத பிராணா போதயந்த பரஸ்பரம் கதையஞ்ச மாம் நித்தியம் துஷ்யந்திச்ச ரமந்திச்சன்னா. கீதையில என்ன அர்த்தம்னா, என்னிடத்திலே மனதையும் பிராணனையும் வைத்து இருக்கும் என்னுடைய பக்தர்கள் என்னை பிரிஞ்சிருக்கச்சே என்னுடைய குணச்சேஷ்டிதங்கள் அப்படி ஒருவருக்கு ஒரு சொல்லி கேட்டு கீர்த்தனம் செய்து ஆனந்தப்படுவான்னு அது அப்படியே பண்றா ப்ராக்டிக்கலா. முக்கியமாக நாம இந்த கோபிகளுடைய விற்த்தாந்தத்தில் நன்னா மனசுல வாங்கிக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த கோபிகள் மாதிரி பக்தி யாருக்கு வர்றது கஷ்டம். அவ இந்த சம்சாரத்தை விட வேண்டாம், வீட்டை விட வேண்டாம், வாசலை விட வேண்டாம், அந்த இருந்து கொண்டே கிருஷ்ண பக்தி பண்ணலாங்கிறத காண்பித்தவர்கள். கிருஷ்ணத்திலே அவர்கள் வைத்த பக்தி ஈடு கிடையாது. அதனால்தான் சுவாமி தேசிகன் நிஷாதானாம் நேதா கபிகுலகுபதி காபி சபரி குச்சேல குப்ஜா சா விரஜயுவதயான்னு ஒரு பதம் போட்டாருங்க. அந்த நந்தவிரஜத்தில் இருந்த அந்த பெண்கள் இருக்காளே, அவர்களிடம் அளவுக்கு இந்த சௌசீல்யத்தினால் இறங்கி வந்து அவர்களோடு கலந்து பரிமாறுறானே கண்ணன், அது அவளுடைய பாக்கியம். அப்படி போய் இப்படி உத்தரா கிருஷ்ணனை விட்டு பிரிஞ்சு இப்படி போயிட்டே இருக்கிற பொழுது ஒரு இடத்துல பார்த்தா பகவானுடைய அசாதாரணமான அடிவைப்பு திருவடி அந்த சுவடு தெரிஞ்சது. அதை பார்க்கறாளா, என்ன பார்த்தோம்னா, ஏவம் கிருஷ்ணம் பிருச்சமானா பிருந்தாவனலதாஸ்தரூனு வியசக்ஷத வனோத்தேசே பதானி பரமாத்மனா பதானி வியக்தமேதானி நந்தசூனோர் மகாத்மனா லக்ஷ்யந்தேஹி துவஜ அம்போஜ வஜ்ர அங்குஷயவாதிபிஹி. ஏன்னா ஏவம் கிருஷ்ணம் பிருச்சமானா பிருந்தாவன லதாஸ்தரூனு, அங்க இருக்கிற கொடிகளையும் மரங்களையும் பார்த்து கேட்டுட்டே போன இந்த பெண்கள் ஒரு இடத்துல பார்த்தா கண்ணனுடைய திருவடியினுடையதான இலச்சினை இருக்கக்கூடிய திருவடி அடிச்சு விட பார்த்தாளாம். ஏன்னா அந்த மகாத்மாவுக்கு தான் திருவடியில துவஜம் வஜ்ரம் அங்குஷம் முதலிய ரேகங்கள்லாம் இருக்கும். அவன் நடந்து போன அடித்தடந்தான்னு கண்டுபிடிச்சுன்னு வராளாம் அவன். ஏன்னா ஒரு காலில் சங்கு ஒரு காலில் சக்கரம் இதெல்லாம் பெரியாழ்வார் வச்சார். அது மாதிரி உடனே அந்த பெண்கள் அந்த அடிவைப்பை தொடர்ந்து இப்படி போச்சே. ஒரு இடத்துல கண்ணனுடைய திருவடி சுவடுக்கு பக்கத்தில் ஒரு பெண்ணின் பாதரைகள்
அந்த அடிவைப்புடன் அப்படியே கலந்திருப்பதை கண்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறா. யாரோ ஒரு பெண் கிருஷ்ணன் தோள் மேல கை போட்டு கொண்டு போயிருக்கணும், இந்த பாக்கியவதி யாரா இருக்கும் அப்படின்லாம் இவ புலம்புறான். இது அதை பார்த்தா, தோழியரே, கோவிந்தனது பாதங்கள் பதிந்த இந்த பாத தூளியின் பாக்கியத்தை என்னென்பது? இந்த தூளின்னா பிரம்மாவும் சிவனும் லக்ஷ்மி தேவியும் எல்லாரும் தலையில் வாங்கி புனிதம் அடைகிறார்கள். பேசுகிறார் ஒருத்தர், தன்யாஹோ அமி ஆல்யோ கோவிந்தாங்கிரப்ஜரேணவ யான் பிரம்ம ஈஸ்வரமா தேவி ததுர்மூர்ஜகுனுத்தயே. தோழிகள் இங்க பாருங்க, இங்க கிருஷ்ணனுடைய காலடிகள் நன்னா பதிஞ்சிருக்கு. அந்த பெண்ணனுடைய காலடிகள் பக்கத்தில் காணும். இத்தனை நாள் கூடவே இருந்தது. அப்ப என்ன தெரியுதுன்னா, அந்த பெண்ணை கண்ணன் தூக்கி சுமந்திருக்கணும். அவளது கனத்தால தான் இந்த இடத்துல கண்ணன் காலடிகள் நன்றி பதிஞ்சுட்டு இருக்கேன். இங்கு அவளை புஷ்பம் பறிப்பதற்காக கீழே இறக்கியிருக்கணும். இப்படிலாம் இவ ஒருத்தருக்கு ஒருத்தர் கண்ணால பார்த்த மாதிரி பேசிட்டு இருக்கான். கோபியா பசியத்தை கிருஷ்ணஸ்ய பாராக்ராந்தஸ்ய காமினஹ அத்ர வரோபிதா காந்தா புஷ்பகேதோர் மகாத்மனா. இந்த மாதிரி இவர்கள் கிருஷ்ணனை தேடி போறபோது எதிர ஒரு பெண் வந்தா. நாதா, அன்புள்ள தோழனே, நீண்ட கைகள் உடையவனே, என்னை விட்டு எங்க போனேன் அப்படின்னு புலமிண்ட வரா. நாத ரமண பிரேட்ட குவாசி குவாசி மகாபூஜா. இது யாருன்னு தெரியல இவாளுக்கு. நேர போனா இவாள்லாம் அவள்கிட்ட போய் இந்த கோபிகள் கேட்டா. உடனே அந்த பொண்ணு சொன்னா, நான் கிருஷ்ணன் மற்ற உங்களை எல்லாம் விட்டுட்டு என்னை மாத்திரம் அழிச்சுன்னு போனா. மற்றவரை விட நான் ரொம்ப அழகின்னு கர்வப்பட்டேன். கர்வப்பட்டு என்ன தோளில் தூக்கிக்கோன்னேன். அவனும் உடனே என்ன தோளில் ஏற்றினான். அந்த சமயத்தில் இங்கே என்ன ஆச்சுன்னா, மரத்தில் இருக்கிற பூவை பறித்து பறிச்சுக்கணும்னு தூக்கிக்கோன்னேன். இன்னும் கொஞ்சம் உயரம் தூக்குனேன். உயரம் தூக்கினா அந்த மருதாணி பூ பறிச்சுட்டே இருந்தேன். அதில் அப்படியே மரத்தில் தொங்க விட்டுட்டு மாயமாக மறைச்சுட்டான். இதான உடனே இவாளுக்கெல்லாம் ஒரு பக்கத்தில் ஒரு ஆனந்தம். என்ன, தங்களை மாத்திரம் அவன் தவிக்க விடலை, எவ்வளையும் தவிக்க விட்டுருக்கான்னு. தயா கதிதமா கர்ணியமான பிராப்திம் சமாதவாது அவமானம் சே கௌராஜ்ஞாத்து விஸ்மயம் பரமம் யயுகு. பகவான் முதல்ல கௌரவப்படுத்தியதும் பிறகு கர்வத்தாலே அவமானம் அடைந்ததையும் அந்த பெண் சொன்ன உடனே கோபிகளுக்கு என்ன சந்தோஷம்னா, பாரு இவளுக்கு நமக்கு நேர்ந்த கதி இவளுக்கு ஏற்பட்டிருக்கேன்னா. இது லோக ரீதியல், நீங்கள் பார்க்கலாம். உதாரணம் இப்படி சொல்லலாம். இங்கே ஒருத்தர் நிறையா வருஷம் பக்கத்தில் வீடுகள் இருக்குது. ஒரு வீட்டில் திடீர்னு பவர் கட் ஆகிடுது. வழக்கறியில் வச்சுக்கோங்க. அடுத்த வீட்டில் வீட்டில் போய் கேட்பான், வீட்டில் கரண்ட் இருக்கா, பவர் இருக்கா, லைட் எரியுதான். அவள் எரியுறதுன்னு சொன்னால் இவருக்கு வேற எரியும். இல்லைன்னு சொல்லிட்டா இவருக்கு ஒரு சந்தோஷம். என்னென்னா, பரவாயில்ல அவளுக்கு விளக்கறியில் ரைட் அப்படி. அது மாதிரி அந்த நிலைமை இதுக்கு கோபிகள் சந்தோஷம் அடைஞ்சாருங்கிறார். அப்புறம் உடனே அவள்லாம் என்ன பண்ணா, எல்லாரும் அவனு சேர்ந்துட்டா. ஏன்னா கம்பேனியன் இன் டிஸ்ட்ரெஸ், அந்த புண்ணியை சேர்த்துண்டு அந்த கண்ணனையே நினைந்து யமுனை மனைத்திட்டு சென்று ஒரே குரலோட அவள்லாம் என்ன பண்றான்னா, உடனே அவ அங்க உட்காந்து பாடாருங்க. புனப்புலினமாகத்தியம் காளிந்தியா கிருஷ்ணபாவகாம் சமவேதா ஜகு கிருஷ்ணம் ததாகமன காங்கிதாக. அங்கே கொண்டு உடனே எல்லாரும் கிருஷ்ணனை பற்றி பாட ஆரம்பிச்சான்னா. பாடினான்னா எப்படி பாடினா அழகா சொல்கிறாருங்க. அதை பின்னால் சொல்ல போகிறார். இவ பாடினாலே அந்த பாட்டு எப்படி இருந்ததுங்கிறத இவ பின்னால் அவர் பாகவத ஸ்லோகம் ரொம்ப ஆச்சரியமாக சொல்ல போகிறார். இதை முடிச்சுட்டு சொல்லிச்சு எப்படி பாடினாங்கிறத. இங்கே இதுக்கு பேர் கோபிகா கீதம்னு பேர். இதை எல்லாரும் சேர்ந்துட்டு கண்ணனை பிரிந்ததுனால கண்ணனை பிரிந்த சோகத்தில் பாடுறானா, ஜெயதி தேத்திகம் கிருஷ்ணா ஜன்மனா பிரஜா ஸ்ரயத இந்திரா சஸ்வதத்ரஹி ஜயதி தே அதிகம் ஜன்மனா பிரஜா ஸ்ரயத இந்திரா சஸ்வதத்ரஹி தைத திருஷ்யதாம் திக்ஷுதாவகாஹம் त्वयि धृता सवः त्वां विचिन्वते. கருணையுடைய கண்ணான் தேவரீர் அவதாரத்தினாலே கோகுலம் வைகுண்டத்தை விட மேன்மை அடைந்தது. என்ன சீர்மல்கம் ஆய்ப்பாடினாலும்
தேவரீரை ஆசிரியக்க பெரிய பிராட்டியான லக்ஷ்மி இங்கு வந்து நித்தியவாசம் செய்கிறாள். நீ வந்ததுனால அது பெருமைங்கிறது மாத்திரமில்ல, தைத்த என்ன சிரேயத்த இந்திரா மகாலட்சுமி கூட ஒன்று அறியாத இடைச்சீரும் அறியும் வண்ணம் அம்புயத்தாளுடன் நன்னால் அவதரித்த தேசிகன் பிராட்டியும் கூட வந்ததுனால எங்க கோகுலத்துக்கு அளவு பெரிய சீர்மை. அப்படி இருக்க நாங்கள் உன்னை தேடும்படி செய்வது நியாயமா? எங்களுக்கு தேவரீர் தரிசனம் கிடைக்கணும். சரதுதாசயே சாதுஜாத சத் சரசி ஜோதரம் ஸ்ரீமுஷாத்ரிஷா சுரதநாத தேயே அசுல்கதாசிகா வரத நிக்னதோ நேகிம் வத. ஹே சுரநாதாங்கிறார். சுரநாதா தேவர்கள் நாதனே, ஹே வரதா, நீர் சரத்காலத்திலே உள்ள சரசிலே தோன்றிய நல்ல தாமரை புஷ்பத்தினுடைய நடுவில் இருக்கின்ற சோபையை தருகின்ற கண் அழகு இருக்க, அதனால அந்த கண்ணழகிலே அடிமைப்பட்டவர்களான எங்களை இந்த மாதிரி இந்த அடிக்கிறீரே, இது வதம் அல்லவா, அது நியாயமான. அப்புறம் இவன் எப்பெல்லாம் கட்டங்கள் வரைச்சே காப்பாத்தினாத ஞாபகம் வருது. சொல்றா விருஷஜலாப்யயாத் வியாழராட்சசாத் வருஷமாருதாத் வைத்யுதானலாத் விருஷமயாத்மஜாத் விஸ்வதோ பயாத் ரிஷபத்தே வயம் ரக்ஷிதாமுஹு. விஷஜலாப்யயாத்யாளராட்சசாத் வருஷமாருதாத் வைத்யுதானலாத் விஷமயாத்மஜாத் விஸ்வதோ பயாத் ரிஷபத்தே வயம் ரக்ஷிதாமுஹுன்னு சொல்றான். ஏ ரிஷபம், நல்ல எருது போன்றவனே, விஷமயமான ஜனத்தில் உண்டான நாகத்திலிருந்தும் காளியிலிருந்து காப்பாற்ற அசுரர்களிடமிருந்தும் மழையினின்றும் காற்றினின்றும் இடியினின்றும் அரிஷ்டன் வியோமன் என்ற அசுரரிடமிருந்தும் மற்றவர்கள் எல்லா பயங்களிலிருந்தும் உம்மாலே நாங்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள். இப்போ அது மாதிரி எங்களை மறக்கலாமா? நகலு கோபிகா நந்தனோ பவாகான் அகில தேகி நாம் அந்தராத்மதிற்கு நகலு கோபிகா நந்தனோ பவான் அகில தேகி நாம் அந்தராத்மதிற்கு விகனசார்த்திதோ விஸ்வகுப்தயே சக உதேயிவான் சாத்வதாம் குலே. ஹே சகே, நண்பனே, நீ யசோதையின் புதல்வன் இல்லை, சகல ஈவர்களின் அந்தர்யாமியாக இருக்கக்கூடியவன், சர்வாந்தர்யாமி பிரம்மதேவனாலே பிரார்த்திக்கப்பட்டு பிரபஞ்சத்தை ரட்சிப்பதற்காக யாதவர் குலத்திலே அவதரித்தீர்கள். அதனை மறந்துட்டீரான். அடுத்தாப்புல கேட்கிறான். விரச்சிதாக பயம் விஷ்டி துரியதே சரணமீயுஷாம் சம்ஸ்ருதேர் பயாத் கரசரோருகம் காந்தகாமதம் சிரசி தேகினா ஸ்ரீகரகிரகம். ஏ யாதவ சிரேஷ்ட காந்த, சம்சாரத்தில் உண்டான பயத்தினாலே உமது சரணத்தை அடைந்தோருக்கு அபயம் அளிப்பதும் லக்ஷ்மி தேவியின் கையை பிடித்ததுமான உமது திருக்கரத்தை எங்கள் தலையில் வைக்கிறேன்னா. கரசரோருகம் காந்த காமதம் சிரசி தேகி நகா சிரசி தேகி. எப்படிப்பட்டது அந்த ஸ்ரீ கரகிரகம்? பிராட்டி கைத்தலம் பற்றியதினாலே ஏற்பட்ட பெருமை இதுக்கு. பிரஜனார்த்திகன் வீர யோஷித்தாம் நிஜ ஜனஸ்மய துவம்சனஸ்பீத் பஜசகே பவத் கிங்கரி ஸ்மனோ ஜலருகானனம் சாருதர்ஷயன். பிரஜஜனங்களுக்கு ஏற்படும் துயர்களை எல்லாம் துடைக்கக்கூடியவர்களையா நீர்? ஹே வீரா, ஹே சகே, சொந்த ஜனங்களின் கர்வத்தை போக்கும் புன்சிரிப்பை உடையவரே, உமது வேலைக்காரிகளான எங்களுக்கு அழகிய தாமரை புஷ்பம் போன்ற உங்களுடைய திருமுகத்தை காட்டி அருளக்கூடாதா? இப்படி கண்ணில் கொஞ்ச நாள் இப்படி தரிசனத்தை காமிச்சிட்டு அடுத்த க்ஷணம் இப்படி மறைஞ்சீனே,
இது நியாயமா? எங்களுக்கு நீங்க அனுகிரகம் பண்ணக்கூடாதா என்பதாக கோபிகா கீதம் இன்னும் பல ஸ்லோகங்கள் பாடுறாவ. கோபிகள் அனைவரும் ஒன்று கூடி கண்ணனை பிரிந்திருந்த வேளையில கண்ணனை நினைத்து அவனெல்லாம் அட்ரஸ் பண்ணி, அப்பா கண்ணா, எங்களை விட்டு நீ போனியே நியாயமா? நீ இப்படியெல்லாம் எங்களுக்கு உதவினியே என்பெல்லாம் பாடிக்கொண்டிருக்கின்றதான கோபிகா கீதம் அனுபவிச்சுட்டு இருக்கோம். அது தொடர்ந்து பார்க்கலாம். பிரணததேஹினாம் பாபகர்ஷனம் திருநாச்சரானுகம் ஸ்ரீநிகேதனம். பிரணததேஹினாம் பாபகர்ஷனம் திருநச்சரானுகம் ஸ்ரீநிகேதனம். பணிபணார்ப்பிதம் தே பதாம்புஜம் கிருணு குஜேஷு ந கிருந்திகிருச்சயோ. வணங்கிய ஜீவர்களுடைய பாபத்தை போக்குவதும், பசுக்களை பின்தொடர்ந்து சென்றதும், லக்ஷ்மிக்கு இருப்பிடமானதும், காளியன் படத்திலே வைக்கப்பட்டதுமான தேவரியின் திருவிழை எங்களது கொங்கைகளில் வைத்து எங்களுடைய தாபத்தை தீர்க்க வேண்டும்ங்கிறாவாம். அதுக்கப்புறம் இல்ல, மதுரையாகிராம் பல்குவாக்கியாம் புதமனோஜயாம் புட்கரேக்ஷணம் விதிகரீரிமாம் வீரமுக்கியதி அதரசீதுனா ஆப்யாயஸ்வனா. கண்ணா, உன்னுடைய இனிய குரலையும் அழகிய வார்த்தைகளையும் வித்வான்களின் மனதையும் கவரும் கம்பீரமான அர்த்தத்தையும் கேட்டு நாங்கள் மயங்கி இருக்கோம். வீரா, உனது தாசிகளான எங்களுக்கு உனது அதராமிருதத்தை நீ தர வேண்டும் அப்படின்னா. அதுக்கப்புறம் மேல சொல்ற, தவ கதாமிருதம் தப்த ஜீவனம் கவிபிரீடிதம் கல்மஷாபகம். தவ கதாமிருதம் தப்த ஜீவனம் கவிபிரீடிதம் கல்மஷாபகம். ஸ்ரவணமங்களம் ஸ்ரீமதாததம் பூவி கிருணந்தி தே பூரிதா ஜனா. ஸ்ரவணமங்களம் ஸ்ரீமதாததம் பூவி கிருணந்தி தே பூரிதா ஜனா. கண்ணா, உன்னுடையதான குணங்களை, அது உன்னுடைய கதையான தவ கதா அமிர்தம், உன் கதை என்றுதான் அமிர்தம் இருக்கே, அதை கேட்பவர்களும் 3 விதமான தாபங்களை எல்லாம் போக்குறது, தாபத்தரையும் போறது, போக்கடிக்கக்கூடியது, பிரம்மனிஷ்டர்களாலும் கவிகளாலும் ஸ்தோத்திரம் செய்யப்பட்டது, பாபங்களை போக்கக்கூடியது, கேட்பதனாலே மங்களங்களை தரவல்லது, சாந்தமானது. அதை இந்த பூமியிலே சொல்பவர் ஜீவதானம் செய்கின்றவர்களாகின்றார். தவ கதா அமிர்தம் தப்த ஜீவனம். இதேதான் ருக்மிணி சொல்ல பின்னால, சுத்வா குணான் புவன சுந்தர சுன்வதாந்தே நிர்விஷ கர்ண விவரை ஹரதா அங்கதாபம் ரூபம் திருஷாம் திருஷிமதாம் அகிலார்த்தலாபம் தொய் அச்சுதா விசதி சித்தமபத்திரபம் மே அப்படின்னா. ஏன்னா சுத்வா குணான்னு புவன சுந்தர, ஏன்னா நிர்விஷ்ய கர்ண விவரைஹி ஹரதா அங்கதாபம். அதே இங்க தவ கதாமிருதம் தப்த ஜீவனம். அடுத்து சொல்றார், பிரகசிதம் பிரிய பிரேம வீக்ஷணம் விகரணஞ்சதே தியானமங்களம் ரகசி சம்விதோயாம் கிருதி ஸ்பிருஷா குஹகனோ மனः க்ஷோபயந்தி. பிரகசிதம் பிரிய பிரேம வீக்ஷணம் விகரணம் சதே தியானமங்களம் ரகசி சம்விதோயா கிருதி ஸ்பிருஷா குஹகனோ மனः க்ஷோபயந்தி. நண்பனே அப்படிங்கிற, பிரியா பிரியனே வஞ்சகனேங்கிறார். அப்புறம் உனது சிரிப்பும் அன்பான பார்வையும் தியான நிலையும் மங்களத்தை தரும் உன்னுடைய திவ்ய லீலைகளும் ரகசியத்தில் கூறிய மொழிகளும் எங்கள் மனதிலே
அப்படியே பதிந்து இப்போதே அதை அப்படியே மனசை கலக்கிறது பாங்கிறாவ. மனசு கலக்கமடைகிறது. ஏன்னா அது நாங்கள் நினைச்சாலே. அது மாத்திரமில்லை, சலசியத் பிரஜாச்சாரயன் பசூன் நளின சுந்தரம் நாத தேபதம் சில திருநாங்குரைஹி சீததீதினா கலிலதாம் மனः காந்த கச்சதி சலசி யத்பிரஜாச்சாரயன் பசுன் நளின சுந்தரம் நாததே பதம் சில திருநாங்குரை சீததீதினா கலிலதாம் மனः காந்த கச்சதி. காந்தயே நாதா, நீ பசுக்களை மேய்க்க கோகுலத்திலிருந்து செல்ற பொழுது தாமரை மலர் போன்ற உனது பாதம் காட்டில் உள்ள கூர்மையான புற்களாலும் கற்களாலும் வருந்துமே என எண்ணி எங்கள் மனம் அப்படியே கலங்கிறது அப்படின்னாவ. ஏன்னா அதுதான் யசோதை சொன்னாலும் அங்கே சொல்ற போது குடையும் செருப்பும் கூடாதே தாமோதரா அங்கே சொன்னா. என்ன எப்படி பண்ணான்னா, அவன் அஞ்சன வண்ணனே அயர்கோல கொழுந்தினை மஞ்சன மாட்டி மனைகள் தோறும் தெரியாமே கஞ்சனை காய்ந்த கடல் அடி நோக கன்றின் பின் என் செய்ய பிள்ளையை போக்கினேன் எல்லே பாவமேன்னு அவங்க வருத்தப்பட்ட மாதிரி இவன் சொல்றா. நீ அந்த மாடுகளை எல்லாம் மேய்ச்சிண்டு கோகுலத்திலிருந்து போற போது தாமரை போன்றுதான மென்மையான உணதுழியான திருப்பாதங்கள் இருக்கேன். அதுல புல்லும் கூர்மையான புல்லு கல்லு இதெல்லாம் குத்தி உனக்கு வருந்துவேன் அப்படின்னு நினைச்சு எங்க மனசு அப்படியே ரொம்ப கஷ்டப்படுறதுங்கிறாவ. தின பரீட்சையே நீலகுந்தளை வனருகானனம் பிப்ரதாபிருதம் கனரஜஸ்வலம் தர்ஷயம் முகுகு மனசினஸ்மரம் வீரயச்சசி. தின பரீட்சையே நீலகுந்தளைர் வனருகானனம் பிப்ரதாவிருத்தம் கனரஜஸ்வலம் தர்ஷயன் மூஹு மனசினஸ்மரம் வீரயச்சசி. வீரான்னு கூப்பிட்டா. மாலையிலே வரும்பொழுது சுருண்டிருண்ட உனது கேசங்களையும் பூதியடைந்த திருமேனியும் பார்த்து மகரந்த பொடிகள் படிந்து வண்டுகள் மொய்க்கும் தாமரையோ என்று இதை நாங்கள் நினைச்சோம். எங்களுக்கு உனது அழகான முகத்தை அடிக்கடி காட்டி எங்கள் தாபத்தை நீ வளர்த்துட்டியப்பா, இப்ப மறைஞ்சு போயிட்டேனா என பெரியாழ்வாரான். தழைகளும் தொங்கலும் ததும்பி எங்கும் தண்டுமை எக்கம் மத்தளி தாழ்பீலி குடல்களும் கீதமுமாகி எங்கும் கோவிந்தன் வருகின்ற கூட்டங்கண்டு மழைகளோ வருகின்றது என்று சொல்லி மங்கைமாரி சாலகவாசல் பற்ற பெரியாழ்வார் வாசல் ஏற்கனவே அனுபவிச்சோம். அது அப்படியே இதனுடைய அனுபவத்தை காமிக்கிறார். அதுக்கப்புறம் பிரணத காமதம் பத்மசார்ச்சிதம் தரணி மண்டனம் தேயமாபதி சரண பங்கஜம் சந்தமம் சதே ரமண ஸ்தனேஷு அர்ப்பயாதிகன் பிரணத காமதம் பத்மசார்ச்சிதம் தரணி மண்டலம் தேயமாபதி சரண பங்கஜம் சந்தமம் சதே ரமணனஸ்தனேஷு அர்ப்பயாதிகம். நாதானா ரமணா, உன் பாதார பிந்தங்கள் வணங்கியவர்கள் அபீஷ்டங்களை அளிக்கின்றது. பிரம்மதேவனும் அதை இடைவிடாது பூஜிக்கிறார். பூமிக்கே அழகு தருவது உனது பாதார விந்தம். தியானம் செய்த க்ஷணமே எல்லா ஆபத்துக்களும் பனி போல் நீங்கின்றது. தழுவும் போது சுகத்தை கொடுக்கக்கூடியது. அப்படிப்பட்ட உனது பாதார விந்தத்தை எங்களது கொங்கையிலே வைத்து எங்களுடைய தாபத்தை போக்க வேண்டும் அப்படின்னா. சுரதவர்தனம் சோகநாசனம் ஸ்வரித வேணுனா ஸ்வரித வேணுனா சுட்டு சும்பிதம்
இதர ராக விஸ்மரணம் நிருணாம் விதர வீரனத்தேதராமிருதம் சுரதவர்தனம் சோகநாசனம் ஸ்வரித வேணுனா சுட்டு சும்பிதம் இதர ராக விஸ்மரணம் நிருணாம் விதர நீவர வீரனஸ்தே அதராமிருதம். புல்லாங்குழல் ஊதி அதன் நாதமாகின்ற அமிர்தத்துடன் கூடிய புல்லாங்குழல் ஊடச்சே எம்பெருமானே உன்னுடைய அதராமிர்தத்தை புல்லாங்குழல் அனுபவிக்கிறது. இப்ப நாங்க என்ன பண்றோம்னா அந்த நாதமாகின்ற அமிர்தத்தோடும் கூடிய அந்த அதராமிர்தத்தை நாங்கள் விரும்புகிறோம், எங்களுக்கு நீ தர வேண்டும். அவர் அதுக்கப்புறம் அவர் சொல்றார், அடதி யத் பவான் அன்னிகானனம் திருட்டியுகாயத்தே த்வாமபஷ்யதாம் குட்டில குந்தளம் ஸ்ரீமுகம் சதே ஜட உதீக்ஷதாம் பக்ஷ்மகிருத்ரிஷாம். அடதி யத் பவான் அக்னிகானனம் திருட்டியுகாயத்தே த்வாமபஷ்யதாம் குட்டில குந்தளம் ஸ்ரீமுகம் சதே ஜட உதீக்ஷதாம் பக்ஷ்மகுத்ரிஷாம் பக்ஷ்மகிருத்ரிஷாம். கிருஷ்ணானி பகல்ல பிருந்தாவனத்திலே சஞ்சரிக்கிற பொழுது உன்னை பார்க்காதவர்களுக்கு ஒவ்வொரு க்ஷணமும் ஒரு யுகமா போறது. திடீர் அங்க சொல்லிச்சு, அதான் அட்டதி யத் பவான் அக்னி கானனம் திருட்டி யுகாயத்தே. ஒரு நொடி பொழுது என்ன ஆறுதுன்னா உன்னை பார்க்காத போது ஒரு க்ஷமம் ஒரு யுகம் மாதிரி இருக்கு. இம்மாலையிலே வீடு திரும்புற பொழுது அழகுடன் விளங்கக்கூடிய உன் திருமுகத்தை இமை கொட்டாது பார்க்கும் ஸ்திரீகள் இமைகளை சிருஷ்டித்த பிரம்மன் மூடன்னு நினைக்கிறாளாம். ஏன்னா இமை இருந்தா மூடுறதுங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் வேற சொல்றார் பார்க்கணும், பதி சுத்தன் பய பிராத்ரு பாந்தவான் அதிவிலங்கதே அந்த்யச்சுதாகதா கதிவிதத்தபோத்கீதமோகிதா கிதவயோஷிதா கஸ்யஜேனிஷி. அச்சுதா, நாங்கள் எங்கள் உற்றார் உறவினர் எல்லாரையும் விட்டு உனது வேணு கானத்தினாலே ஈர்க்கப்பட்டு வந்திருக்கோம். வஞ்சகா, உன்னை தவிர யார் இது போல தன்னை தேடி வந்தவர்களை இப்படி பிடிச்சு தள்ளுவா, உதறி தள்ளுவா அப்படின்னார். அதுக்கப்புறம் ரகசி சம்பிதம் கிருச்சயோதயம் பிரகசிதானனம் பிரேம வீக்ஷணம் பிருகதுரஸ்ரீயோ தாம வீக்ஷதே முகுரதி ஸ்பிருகாம் முக்கியதே மனம். ரகசி சம்பிதம் கிருச்சயோதயம் பிரகசிதானனம் பிரேம வீக்ஷணம் பிருகுதுரஸ்ரீயோ தாம வீக்ஷதே முகுரதி ஸ்பிருகாம் முக்கியதே மனம். என்ன சொல்றாருன்னா, கிட்டா நீ ஏகாந்தத்தில் ரகசியமாக செய்ததான சங்கேதங்களையும் உனது பார்வையும் புன்னகையும் அத மாதிரி நீ அகலாத வீற்றிருக்கும் மார்பும் மலர்ந்த முகமும் அந்த காதல் கலந்த பார்வையும் மறுபடியும் உன்னை பார்க்கணுங்கிறதான ஆசையை எங்களிடத்திலே எழுப்பி மனசு ரொம்ப துடிக்கிறது அப்படின்னா எடுத்து சொல்றாருங்க. பிரஜவனௌகசாம் வியக்திரங்கதே விருஜினகன்வலம் விஸ்வமங்களம். விரஜவனௌகசாம் வியக்திரங்கதே விருஜினகன்வலம் விஸ்வமங்களம். த்யஜமனாக்வனத்வத்பிருகாத்மனாம் ஸ்வஜனஹிருத்ருஜாம் யன்னிஷூதரம். பிரஜவனௌகசாம் வியக்திரங்கதே விருஜினஹர்ஜலம் விஸ்வமங்களம். த்யஜமனாக்ஜனக் त्वत्प्रसात्मनां स्वजनहृद्रजां यन्निषुतं यन्निषूतनं. அப்பா, உன் அவதாரம் உலகுக்கே மங்களங்களையாக கொடுக்கக்கூடியது.
உன்னை சேர்ந்தவர்களுடைய மனோவியாதியை போக்கக்கூடிய ரகசியமான மருந்தை கொடுத்து நீ எங்களுடைய துயரை போக்க வேண்டும்னார். இப்படியெல்லாம் அவள்லாம் சொல்றாளா, நீ பார்க்கணும். அதுக்கப்புறம் இவளுடைய நிலைமையை அப்புறம் சுகபிரம்ம மேல வருவிக்க போறார். கடைசியில் சொல்றார், எத்தே சுஜாத சரணாம் புருகம் ஸ்தனேஷு பீதாச்சனைஹி பிரியததீமவி கர்க்கசேஷு எத்தே சுஜாத சரணாம் புருகம் ஸ்தனேஷு பீதாः शनैः प्रियदधीमहि कर्कशेषु तेनाटवीम् अटसि तद्यततेन किं स्विते कूर्पादिभिः भ्रमति धीर्भवतायुषं नः பிரியத்திற்குரியதான கண்ணாவனுடைய தாமரை பதங்களை எங்கள் கடினமான மார்பகங்களே பயத்துடன் மிருதுவாக தாங்கினோம். கானகத்திலே அலையும் போது அந்த திருவடிகள் கூறிய பொருட்களால் பாதிக்கப்பட்டிருப்பது எண்ணி உன்னையே உயிராக கொண்ட எங்கள் மனம் பிரமித்து அப்படி ரொம்ப கஷ்டப்படுறது என்பதாக இந்த கோபிகா கீதம் அப்படி அழகா முடிக்கிறாங்க. இது அதற்கு மேல பாகவதத்தில் இவர் சொல்ல போறார். சுகர் இங்க அழகா இதை அனுபவிக்கிறார். அவர் கிருஷ்ணலீலா தரங்கணியில நாராயண தீர்த்தர் ரொம்ப விசேஷமாக ஒரு விஷயம் அனுபவிக்கிறார். இங்க இவா இந்த கிருஷ்ணனை நினைச்சு கோபிகா கீதம் பாடுற மாதிரி அவனுடைய அழகையெல்லாம் மனசுல கோவிந்த மிக கோபிகானந்த கந்தம் சானந்தம் அவலோகயாமோ முகுந்தம் கோவிந்த மிக கோபிகானந்த கந்தம் சானந்தம் அவலோகயாமோ முகுந்தம் கோபிகா கணநயன குமுத பூர்ணேந்தும் கோபால குல திலகம் அகில ஜன பந்தும் ஸ்ரீபதி மனித்யகரி சந்தன சுகந்திம் ஸ்ரீபதி மனித்யகரி சந்தன சுகந்திம் ஸ்ரேயோ விதாயி கருணாரச சிந்தும் கோவிந்த மிக கோபிகானந்த கந்தம் சங்கீத ரசரசிகம் சரச சொல்லாபம் சரள முரளி கலித சாது சந்தாபம் சங்கீத ரசரசிக சரச சொல்லாபம் சரள முரளி கலித சாது சந்தாபம் ஸ்ருங்கார ரசபூரம் ஸ்ரீமதன கோபம் ஸ்ருங்கார ரசபூரம் ஸ்ரீமதன கோபம் ஸ்ருதஜனானந்தம் அகிலானந்த ரூபம் ஸ்ருதஜனானந்தம் அகிலானந்த ரூபம் கோவிந்தமிக கோபிகானந்த கந்தம் சானந்தம் அவலோகயாமோ முகுந்தம் அப்படிங்கிறார் நாராயண தீர்த்தர். இதை தொடர்ந்து சுவாமி தேசிகன் யாதவாபிதத்தில் இந்த இவர்கள் நிலைவை அனுபவித்தது. அதன் பிறகு எம்பெருமான் ராசலீலா துரந்தரனாக இருந்த விற்த்தாந்தம்
நாராயணியும் எல்லாம் தொடர்ந்து அனுபவிக்கலாம். கவிதாருக்கு சிம்மாய கல்யாண குடிசாலினே சிவதே வெங்கடேஷாய வேதாந்த குருவே நம. மங்களம் யாதவேந்திராய மகனீய குணாப்தயே வசுதேவதனூஜாய வாசுதேவாய மங்களம் விஸ்வாதேவ மயா சர்வம் சாஸ்திரமக்ராஹினான்யதம் தஸ்மை வெங்கடநாதாய மமநாதாய மங்களம் காவேரி வர்ததாங்காலே காலே வருஷதவாசவா ஸ்ரீரங்கநாதோ ஜெயது ஸ்ரீரங்க ஸ்ரீச்சவர்ததாம் சத்ய பிரஜாபிய பரிபாலயந்தாம் न्यायेण मार्गेण महिमहेशः। ओ ब्राह्मणेभ्यः शृण्वन्तु नित्यं लोकाः समस्ताः सुखिनो भवन्तु।